कमलं श्रीगुरून् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांस हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्द राधा कान्द नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाससात्यदसतारिणे जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासा गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण प्रभु जी हरे कृष्ण नानम हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम हरे कृष्णा வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இன்னைக்கு நம்ம 18 அத்தியாயம் கடைசி அத்தியாயத்துல இருக்கும் துறவியின் முழுமையை நம்ம பார்க்க போறோம். அந்த மோட்ச சன்னியாச யோகான்னு சொல்லப்படுது. இதுல நம்ம 36வது பாதத்தை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான இடத்துல நம்ம வந்திருக்கோம். இது முடிஞ்ச உடனே வர்ணாச தர்மத்தை பத்தி 40 பதம் வரைக்கும் முடிச்சிருவோம். இதுக்கப்புறம் வர்ணாச தர்மத்தை பத்தி ரொம்ப அழகா பகவான் வந்து ரொம்ப இதா கொடுக்க போறார். அதுல வந்து பாத்தீங்கன்னா 41ல இருந்து 55வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா செயல்படுபவர்கள் பக்குவமானவர்கள் அப்படின்ற தலைப்புல பார்க்க போறோம். அதாவது செயல்படுபவர் பக்குவமானவர்கள். அப்ப அந்த 4 சமுதாய வர்ணங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதோடைய கடமைகள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். ஏன்னா முடிவுரை கொடுக்கிறார் பகவான் இந்த பதங்கள் மூலயமா 41ல இருந்து 55 வரைக்கும். பரமனை அடைதல் செயல்பாடுகளின் குணம் பக்குவத்தை அடையலாம். எது என்னது? பக்தி யோகம் தான். நம்ம இன்னைக்கு மேக்சிமம் இந்த இதை வந்து முடிக்க முடியாது. இருந்தாலும் எவ்வளவு போதும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி 36வது பதம். யாராவது படிக்க விருப்பம் தான் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. நெக்ஸ்ட் நான் வந்து கலந்துக்கிறேன். ஸ்லோகம் 36. சுகம் திவிதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அபியாசாத் ரமதே யத்ர துக்காந்தம் ச நிகச்சதி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அடுத்த 37, 38, 39 மூணு நாளுமே படிச்சிருங்க மாதாஜி. ஓகேமா, ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யத்தத் அக்ரே விஷம் இவ பரிணாமே மிருதோபமம் தத் சுகம் சாத்விகம் புரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதஜம். 38. விஷயேந்திரிய சம்யோகாத் யத்தத் அக்ரே மிருதோபமம் பரிணாமே விஷம் இவ தத் சுகம் ராஜசம் சம்ருதம். 39.
यदग्रे चानुपन्दे च सुखं मोहनमात्मनः निद्रालस्य परमादोत्तं तत्तामसम् उदाहृतम्. हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ண மாதாஜி, அழகா படிச்சீங்க. இந்த 36வது பதம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி, அதாவது சுகம், 3 வகையான மகிழ்ச்சி. நம்ம என்ன சுகம் அடைகிறோம் அப்படின்றத பத்தி, மகிழ்ச்சி அடைகிறத பத்தி நாமும் இந்த 37, 38, 39 இந்த குணங்களுக்கு தகுந்த மாதிரி, இந்த இயற்கை குணங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒண்ணு ரொம்ப அழகா நம்ம அதை பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்களா. இன்னைக்கு அந்த சுகத்தை பத்தி பாத்தீங்கன்னா என்ன சொல்லுது, ஆரம்பத்தில் விஷயத்தை போன்று இருந்தாலும் நம்ம செய்யற செயல் இறுதியில் அமிர்தத்தை போன்றும், தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு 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 வேலை செய்யறோம் அப்படின்னாவே நம்ம அது அந்த விஞ்ஞானத்தை புரியுதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லைங்களா. அந்த அந்த ஒரு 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 ஏதோ ஒரு வேலை பார்க்கறோம்னா அந்த வேலையை புரிஞ்சு செயல்படுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு. அப்ப நமக்கு என்ன இருக்குன்னா கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமான செயல் தான் இருக்கும் இல்லைங்களா. முதல்ல நம்ம அமிர்தம் கிடைக்காது. அந்த விஞ்ஞானம் புரிஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா அதுல நம்ம உள்வாங்கி நம்ம செயல்பட ஆரம்பிச்ச போது நமக்கு அமிர்தம் கிடைக்க ஆரம்பிச்சோம். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மையானது, இதுதான் சத்துவ குணம். அடிக்கடிக்கு விளக்கம் என்ன சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, ஒரு தொழில் தொடங்குறோம்னா அந்த தொழில எவ்வளவு பெரிய பிரில்லியண்டா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஒரு முதலாளி கிட்ட வேலை பாக்குறாரு, ஒரு மளிகை கடையில வேலை பாக்குறாருன்னா அவர் என்ன பண்ணுவாரு, பொட்டலம் அடிக்கிறாரு, வயிற்ற போடுறாரு, இதெல்லாம் பண்றாரு. அது எல்லா நுணுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறார், எப்படி எடை போடுறது, இந்த பொருளோட விலை என்ன, இது தர்ணயம் என்ன, இப்படி எல்லாம் விலைக்கு தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிட்ட பேர் அவர் என்ன பண்றாரு, ஒரு வியாபாரம் தொடங்குறார், ஒரு கடையை தொடங்குறார். ஒரு கடையை தொடங்கின உடனே பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன தெரியும்னா இந்த பொருளோட தன்மை என்ன, இது எவ்வளவுக்கு விற்கலாம், இதுதான் அவர் தெரியுமே தவிர, அதுதான் அவர் தெரியும். ஆனா அந்த கடை ஓனருக்கு பாத்தீங்கன்னா இந்த பணம் எவ்வளவு போடலாம், இந்த டைம்ல போட்டா கிடைக்குமா, இந்த இதில் நிறைய நுணுக்கங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது அந்த கடையில அவர் கொஞ்சம் மேன்மையா இருக்கிறார், முன்னாடி கஷ்டப்பட்டு பின்னாடி. ஆனா நமக்கு என்ன வரும்னா நம்ம அந்த ஏதோ ஒரு ஆசை இல்லைன்னா பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தன்மையில கடை பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், முதல்ல போடுறோம், போட்டுட்டு நாம இது பண்றோம். இருந்தாலும் ஃபர்ஸ்ட்ல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் அந்த நுணுக்கங்கள் தெரியதான் நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வரும் இல்லைங்களா. இதையும் அப்படித்தானே, பகவத்கீதை நம்ம படிக்கிறோம், நிறைய ஸ்லோகம் படிக்கிறோம், நிறைய உபநிஷெல்லாம் படிக்கிறோம். ஆரம்பம் கொஞ்சம் கடினமா தான் இருக்கும், ஆனா அது உள்வாங்கிட்ட பிறகு பாத்தீங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணமா படிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மாதாஜி பாத்தீங்கன்னா ஏகாதசி அன்னைக்கு வந்தீங்கன்னா இந்த 700 ஸ்லோகாவை ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா 16 முறை படிப்பாங்க. தெலுங்கு டீம்ல இருக்கிறாங்க, இப்பவும் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 16 முறை 700 ஸ்லோகம் படிப்பாங்க. நாம ஒரு ரவுண்ட் நம்ம பண்றோம் இல்லைங்களா, அது மாதிரி ஜபமாலை பண்ற மாதிரி அந்த 700 ஸ்லோகத்தையும் ஒரு ஏகாதசி அன்னைக்கு 16 முறை படிப்பாங்க பகவத்கீதையை. எப்படின்னா அந்த ஸ்லோகத்தை என்ன பண்றாங்க தெரியுங்களா, ஒரு ஸ்டோரியாவே படிக்கிறாங்க. இதுக்கு உதாரணம் நான் சொல்லட்டுங்களா, ஒரு விஷயம் பாருங்களேன், ரொம்ப அழகா. நம்ம ஒரு சின்ன விதம், உங்களுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், உங்களுக்கும் அது காட்டுறேன். ஒரு தூண்டுதல் பிரபு. போடுறேன். இப்போ இந்த ஆப் இருக்கு, இந்த ஆப் மூலியமா நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா இது பகவத்கீதை கீதை. இதுல இப்போ 18 அத்தியாயம் இருக்கு, பகவத்கீதையோட 18 அத்தியாயம் இருக்கு. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயம் இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது வந்துடும். அவங்க என்ன படிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேருக்கு சமஸ்கிருதம் தெரியும், சில பேருக்கு தமிழ் தெரியும். ஆனா என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தெலுங்கு, ஆனா அவங்க சமஸ்கிருதம் படிக்கல, தெலுங்குல படிக்கிறாங்க. இப்ப நம்ம தமிழ்ல படிக்கலாம். என்னன்னு பாருங்களேன், திருதாசன் கூறினா சஞ்சயன் போர் புரியும் விருப்பத்தோடு தர்ம தேசத்தில் குருசேத்திரத்தில் ஒன்று கூடிய பின் என் மகளும் பாண்டியன் மகள் என்ன செய்தா சஞ்சயனே அப்படின்னு ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்லோகம், மன்னரே பாண்டவன் மகனும் மணிவகு பெற்ற படையை மேற்பார்வையிட்ட பிறகு. இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியாவே படிக்கிறாங்க அவங்க.
ஸ்லோகம் படிக்கிறது இல்ல என்னங்க பிரபு? ஆமா, ஸ்லோகம் படிக்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா அந்த ஸ்லோகத்தோட தெலுங்குல வந்து இதை படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு எனக்கு அப்படின்றாங்க. அப்போ அவங்கள வந்து பாத்தீங்கன்னா எந்த ஸ்லோகத்துல எது சொல்லணும்னு டக்குன்னு சொல்லிடுறாங்க. அவங்க எது கன்வென்ட்டா புரியுதோ அது புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா ஸ்லோகம் படிக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்லோகம் படிக்கிறது நல்லது. ஆனா அந்த மாதாஜி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஸ்லோகம் படிக்கிறது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கு. ஆனா இதை நான் வந்து தெலுங்குல அப்படியே நான் படிக்கிறேன்றாங்க. இதுக்கு புக்கே இருக்கு. இந்த புக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இது வந்து கீதை எல்லோருக்கும் புரியும் அப்படின்றத நம்ம இஸ்கான்லயே போடுறாங்க. நம்ம இஸ்கான்லயே இந்த புக்கு நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் பாருங்களேன். இப்போ இது தமிழ்லயே இருக்கும். 2வது அத்தியாயம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லயே பாத்தீங்கன்னா எல்லா விதமான தமிழ்ல அந்த அப்படியே ஸ்டோரி மாதிரியே அப்படியே இருக்கும். ஸ்லோகம் இருக்காது. இந்த பொருள் உரை இருக்கும். இந்த ஸ்லோகத்தோட பொருள் உரை இருக்கும். இது புக்காவே விற்கிது. நீங்க அப்படியே வச்சு படிச்சுட்டே போலாம். இந்த புக்கை வந்து அவங்க 16 முறை படிக்கிறாங்க. மொழிபெயர்ப்பு மட்டும் மாதாஜி பிரபுஜி. ஆமா ஆமா. அப்ப அந்த என்ன பகவான் சொல்றத நல்லா உள்வாங்கிக்கிறாங்க. நல்லா உள்வாங்கிக்கிறாங்க. என்ன சொல்றாரு இதுல? சஞ்சயன் என்ன சொல்றார் 2வது ஸ்லோகத்துல? மன்னரே, பாண்டுவின் மகன்களும் அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னனும் துரியோதன் தன் ஆச்சாரியரை அணுகி பின்வருமாறு கூறினான். இதுதான் அங்க சமஸ்கிருதத்துல இருக்கும். ஆனா நமக்கு அது புரியல. ஆனா தமிழ்ல ரொம்ப அழகா தெளிவா இருக்கு. அப்ப நம்ம அது புரிக்கும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஈஸியா நாமும் பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா அத்தியாயமும் இப்ப நம்ம படிக்கிறோம் பாத்தீங்களா? இப்ப படிக்கிறோம் 18 அத்தியாயம் படிக்கிறோம். 18 36வது பதம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. இப்ப படிக்கிற இந்த இது மாதாஜி படிச்சாங்க. அது என்ன சொல்ற 36வது பதம் இப்ப நம்ம படிக்கிறோம். அது என்ன? வரதில் சிறந்தவனே, இந்த 3 விதமான சுகத்தை அனுபவிக்கக்கூடிய கட்டுண்ட ஆத்மா சில சமயங்கள் அதன் மூலம் துன்பத்தின் முடிவே அடைகின்றன. இவற்றை பற்றி தற்போது என்னிடம் கேட்பாயாக. 36வது பதம். ஏதாவது சுகத்தை பத்தி சொல்றாரு பகவான். அது 37 என்ன சொல்றாரு? ஆரம்பத்தில் விஷயத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமுதத்தை எப்பொழுதுமே சுகம் என்ற சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுது. அடுத்தது என்ன வரும்? ரசோகுணம். சுகம் எந்த சுகம் புலன்களின் பொருள்களை தொடர்பு கொள்வதால் அடையப்படுகிறது. ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகிறது. இந்த சுகம் ரசோகுணத்தில் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. தமோகுணத்துல பாருங்க, நுண்ணறிவு காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கம் இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் தன் மாயின் மறைகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவ எப்படி பாருங்க, ஒரு ஸ்டோரி மாதிரியே படிச்சுட்டு வரலாம். அந்த மாதாஜி 16 முறை படிக்கிறாங்க ஒரு நாளைக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஏகாதேசி அன்னைக்கு. பிரபுஜி எவ்வளவு டைம் ஆகுது பிரபு? அவங்க உங்க மாதிரி வயசானவங்க தான். ஆனா உங்க வயசு கிடையாது அவங்களுக்கு. அவங்க ஒரு 70-72 வயசு இருக்கும். அவங்க காலையில ஆரம்பிச்சாங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு சின்ன புக், கம்ஃபர்டபுளா ஒரு புக் வச்சிருக்காங்க தெலுங்குல. அதை வச்சுக்கிட்டு அவங்க படிக்கிறாங்க. பிரபுஜி, அந்த ஆப் நேம் என்ன பிரபுஜி? நான் சொல்றேன், மத்த கிளாஸ் முடிஞ்சோன்னு சொல்றேன் உங்களுக்கு. சரி, ஓகே பிரபுஜி. சோ இந்த மாதிரி நம்ம படிக்கலாம். படிக்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எதுக்கு சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட்ல வந்து எதுவுமே நமக்கு புரியாம இருக்கிறோம். ஆச்சாரிகள் சொல்லி கொடுத்தது அதை பிடிச்சி தெளிவுபடுத்தி நாம அதை உணர்ந்த பிறகு நமக்கு என்ன கிடைக்கும்? வாழ்வியலோட சுகம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதுதான் ஆரம்பத்துல கொஞ்சம் விஷமா தான் இருக்கும். ஆனா போக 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 என்ன ஆகும் பாருங்களேன், புரிஞ்சுக்கிற தன்மை வந்துடும் நம்ம. ஆனா இதுல பாத்தீங்கன்னா எடுத்த உடனே சுகம் கிடைச்சிரும். யார்? ரசோகுணத்துக்காரன். புலன்ப பொருளை தொடர்பு கொள்வதால் அடையப்படுகிற ஆரம்பத்தில் அமிர்தம் போன்றும் தோன்றினாலும் இறுதியில் விஷமாகிறது. அந்த சுகம் ரசகுணத்தன்மை கொண்டதாக. அப்ப இந்த சுகம் எப்படி இருக்கும் பாருங்க. கண்டிப்பா இல்லைங்களா? அவன் ஜிக்ஜாக்கா தான் பண்ணுவாரு. ஆனா அவன் சத்துவ குணத்துல இருக்கிறவன் நேர்மையா செயல்படுறான். ஒரு தொழில் பண்றாருன்னா நேர்மையா தொழில் பண்றாரு. ஆனா இவர் என்ன பண்றாரு? கவர்மெண்ட்டுக்கு கப்பம் கட்ட மாட்டாரு. வேலை செய்யறவர்கள் தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாரு இல்லைங்களா? வாடகை கொடுக்க மாட்டாரு. எது செய்யணுமோ அதெல்லாம் ஜிக்ஜாக்கா பண்ணி பணத்தை சேர்க்க ஆரம்பிச்சிருவார். ஆனா பின்னாடி என்ன வரும்? வேலை செய்யறவங்க எவ்வளவு நாள் வேலை செய்வோம்? ஒரு 4 மாசம் 5 மாசம் 6 மாசம் செய்வார். அதுக்கப்புறம் விட்டு போயிடுவார். அடுத்த கம்பெனி பார்க்க போயிடுவார். கவர்மெண்ட் என்ன பண்ணும்? சீல் வைக்க பார்க்கும் இல்லைங்களா? அமிர்தம் அப்புறம் ஃபர்ஸ்ட்ல வந்து என்ன இருக்கும்? அமிர்தம் கிடைக்கும். பின்னாடி அவருக்கு வந்து பிரச்சனை தான் கொடுக்கும் இல்லைங்களா?
அப்போ எப்படி நாம இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்க முடியும். இந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பட முடியும். இந்த குணமே இல்லாம இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அந்த சுகமே நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் இல்லைங்களா? அதுதான் சுத்த சத்துவம். அந்த தொழிலை அந்த எதை பத்தியும் எதிர்பார்க்க மாட்டோம், சுகமே எதிர்பார்க்க மாட்டோம். இது 2 குணமா பரவாயில்ல, சத்துவமும் ரசகுணம். தமோல பாருங்களேன், தன்னுணர்வை காண இயலாத, நான் யாருன்றதே தெரியாது. இப்ப நான் இருக்கேன்னா நான் யாருன்னே தெரியாது. நான் தமோ குணத்துல இருந்தேன்னா நான் யாருன்னே தெரியாது. என் மனைவினா என்னன்னு தெரியாது, கணவன்னா என்ன தெரியாது, பிள்ளைகள்லாம் என்ன தெரியாது, சமுதாயம்னா என்ன தெரியாது. தன் உணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கம் இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவருக்கு திருமணம் பண்ணி வச்சிருவாங்க பெத்தவங்க, பண்ணி வச்சிருவாங்க. ஆனா அவர் மனைவிகளும் தெரியாது, எதுவுமே தெரியாது, எந்த சுகமே தெரியாது அவருக்கு. அவர் பாட்டு கிடப்பாரு, அவர் பாட்டு மது போதையில் இருப்பாரு, தவறான பாலுணர்வு இருக்கும், தவறான உறவு முறை இருக்கும், எல்லாமே தவறாவே தான் இருக்கும் அவருக்கு. இது யாருன்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்திலோட செயல்பாடு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்களை பத்தி சுகத்தை பத்தி நம்ம படிச்சோம். இதுல விரிவா நம்ம பகவான் என்ன சொல்ல வராங்க, இப்ப நம்ம ஒரு வரைக்கும் நம்ம தெரிஞ்ச நாள் வரைக்கும் சொன்னோம் இல்லைங்களா? சில பிரபுபாதா அவருடைய எசன்ஸ்ல என்ன சொல்றாரு பாருங்க. சத்துவகுணம் பயிற்சியின் மூலம் சுகத்தை அளித்து சோகத்தை நீக்கக்கூடியது இல்லைங்களா? நம்ம ஒரு அர்ஜுன் பகவான் கிட்ட கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு பாத்தீங்கன்னா 6வது அத்தியாயத்துல 33, 34 கேட்கிறாரு. காற்றை கூட குடியில் அடைச்சிடும் கிருஷ்ணா, ஆனா மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணா. ஆனா பகவான் என்ன சொல்ற 35, 36ல ரொம்ப அழகா சொல்றாரு, நிதானமா பொறுமையா சொல்றாரு. கடினம் தான், காற்றை குடுவில் அடைக்கிற அளவுக்கு உனக்கு ஈஸியா இருக்குன்னா மனதை கண்ட்ரோல் பண்றது கொஞ்சம் கடினம் தான். ஆனா அதே நீ முறைப்படி பயிற்சி பண்ண சாத்தியப்படும்ன்றார். எல்லாராலும் முடியும்ன்றார், எல்லா ஜீவராசாலையும் முடியும். அப்ப பயிற்சி தான் நமக்கு. பயிற்சியின் மூலம் சுகத்தை பயிற்சி பண்ணும்போது நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஒரு ராணுவ வீரர் என்ன பண்றாரு, அவர் போய் எக்ஸசைஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் பாருங்க, அவருக்கு பாடி நல்லா இதான பிறகு பாருங்க ரொம்ப அசால்ட்டா செய்ய ஆரம்பிச்சிருவார் இல்லைங்களா? அது போலதான் ஆரம்பத்தில் விஷயத்தை போலும் இறுதியில் அமிர்தத்தை போலும் உள்ளது பக்தியின், அதாவது புத்தி தூய்மையில் இருந்து எழுகிறது, கண்ணுணர்வு ஒருவனை எழுப்புகிறது. இந்த குணம் எல்லாமே சத்துவ குணம் இல்லைங்களா? அதே ரசோகுணத்துல பாருங்க, புலனின்பம், பேராசை, உடல் சுகம், எல்லா இடத்துலயும் நம்ம சுகமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்ப தொடர்பு கொள்வதால் அடையப்படும் சுகம் ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கும். ஆனா இறுதியில் பாருங்க அது விஷமாகத்தான் இருக்கும் நமக்கு. எல்லா விஷயத்திலுமே, சமுதாய விஷயத்திலும் சரி, நம்ம குடும்ப விஷயத்திலும் சரி, எல்லா விஷயத்திலுமே நமக்கு ஆரம்பம் சுகமா தான் இருக்கும். ஆனா அதுக்கப்புறமா அதோட விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். நம்ம வீழ்ச்சிதான் அடையும், விஷம் மாதிரிதான் நமக்கு தெரியாது. இது ரசோகுணம். அதே தமோ குணத்துல ஒரு செயல்பாடு தன்னுணர்வு பாதையில் குருட்டுத்தனம். அது ஆரம்பம் சரி இறுதியும் சரி ஒரே நிலைதான் இருப்பார் அவர். ஆரம்பம் சரி இறுதி வரைக்குமே அதே நிலைதான் இருப்பார். உறக்கம், சோம்பல், மாய வருகின்ற சுகம்தான் அவருக்கு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 10வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 40வது பதம் தப்பா சொல்றேன். 40வது. ஹரே கிருஷ்ணா பிரபு. பதம் 40. ந ததஸ்தி பிருத்திவ்யாம் வா திவி தேவேஷு வா புனः சத்வம் பிரகிருதி ஜைர்முக்தம் யதேபி ஸ்யாத் த்ரிபிர்குணை. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பதம் என்ன சொல்லி விடுது பாருங்க. இவ்வுலகிலேயோ உயர் லோகத்திலேயோ உள்ள தேவர்களின் மத்தியிலேயோ ஜட இயற்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் எவருமே இல்லை. நாம நினைக்கிறோம் இந்த லோகத்துல நாம இது மாதிரிலாம் இருக்குமான்னு. எல்லா லோகத்திலுமே உண்டு. இந்த 14 லோகத்திலுமே இந்த குணங்கள் உண்டு. தேவலோகத்துல பாத்தீங்கன்னா பிரச்சனை அதிகமா இருக்கு. இந்த பூலோகத்துல தான் பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா தேவலோகத்திலயும் பிரச்சனை தான். ஏன்னா தேவன் என்ன பண்ணுவான், தேவன் இவன் இந்திர பகவான் என்ன பண்ணுவாருன்னா, யாராவது ஒருத்தன் சாத்வீகமா செயல்பட்டு
பிரம்மாவும் விஷ்ணு, சிவனும் விஷ்ணு 3 பேர் என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு ஒரு வரம் கொடுத்துருவாங்க. நீ போய் தேவகாலத்துக்கு வரைக்கும் ஒரு ஒரு 3 மாசம் நீ நீ அரசாட்சி ஆள்வ அப்படின்னு ஒரு வரம் கொடுத்துருவாங்க. யாரும் நிறைய பேர் கேட்பாங்க. கேட்ட பிறகு என்ன பண்றாங்க, உடனே அவருக்கு அப்போ அந்த இடத்துல வந்து இறங்கி ஆகணும், சிம்மாசனத்துக்கு இறங்கி வெளியே வந்து ஆகணும். யாரு? இந்திரன். அந்த 3 மாசம் வரைக்கும் அவர் அந்த சிம்மாசனத்துல அவர் தான் அரசாட்சி ஆள்வார். இந்திரலோகத்தை அவர் தான் ஆள்வார். எந்த ஆத்மா வந்து தூய ஆத்மா வந்து நம்ம விரதம், அதாவது தவம் இருந்து அந்த பலனை அடைஞ்சு அவங்களுக்கு வந்து அந்த புண்ணிய காரியத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்க வரம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி அவர் இருந்தாகணும். உடனே அவன் என்ன பண்ணுவான், இந்திரன் பார்த்துக்கிட்டே இருப்பான். அவனுடைய என்ன பிரச்சனை, அவன் வாழ்நாள்ல பூமியில என்னெல்லாம் செயல்பட்டான், அவனை எப்படியாவது அவனை இங்க தெத்தி விடணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவன் யோசனை பண்ணுவான். உடனே அவனோட குரு கிட்ட, யாருக்கு அசுரனுக்கு குரு யாரு? சுக்கராச்சாரியார். அது மாதிரி தேவலோகத்து குரு யார் தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. தேவர்களுக்கெல்லாம் குரு. அதை கேட்டு எனக்கு சொல்லுங்க, நினைவு பத்தி சொல்லுங்க. சோ அந்த குரு கிட்ட சொல்லுவான். உடனே குரு என்ன பண்ணுவாரு, பிளான் பண்ணுவாரு அவனை எப்படியாவது இறக்கிறதுக்கு. அது ஒரு கதையே உண்டு. அது மாதிரி நிறைய பேர் போயிருக்காங்க, தெச்சு விட்டுருவாங்க. 3 நாள் உட்கார முடியாது அவரால். அப்ப அங்க என்ன நடக்குது பாருங்க, அங்கேயும் குணங்கள் நடக்குது. அதுதான் சொல்றாரு, இவ்வுலகிலேயோ உயர் லோகங்களில் உள்ள தேவர்கள் மத்தியில ஜட இயற்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்கள் விடுபட்டவர்கள் எவருமே இல்லை என்றார். யாருமே கிடையாது. எல்லாருமே அந்த குணங்களுக்கு அடிப்பட்டவங்க தான். எல்லாமே ஒரு எல்லைக்கு உட்பட்ட ஆத்மாக்கள் தான் இல்லைங்களா? 41, 42, 43, 44. இப்போ இந்த 4 விதமான ஆசிரமங்களை பத்தி சொல்றார் பகவான். என்னன்னு பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, புக்ல இருந்தா படிங்க. இல்லைன்னா இங்க கண்ணு ரொம்ப சின்னதா இருக்கும் லெட்டர், முடிஞ்சா படிங்க. புக்ல தான் பிரபுஜி படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே பதம் 41. பிராமண க்ஷத்ரிய விசாம் சூத்ராணாம் சபரந்தப கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவ பிரபவைர்குணை. பதம் 42. ஷமோதமஸ்தபः சௌஷம் சாந்திரார்ஜவமேவ ச ஞானம் விஜ்ஞானமாஸ்திக்யம் பிரஹ்ம கர்ம ஸ்வபாவஜம். பதம் 43. शौर्यं तेजोधृतिर्दाक्ष्यं युक्ते साप्यबलायनं दानमीश्वरभावश्च शास्त्रं कर्म स्वभावजं. पदं 44. कृषिगोरश्य वाणिज्यं वैश्यकर्म स्वभावजं परिसर्यात्मकं कर्म சூத்ரஸ்யாபி ஸ்வபாவஜம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 41 என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த பொருள் இருக்கையின் முறைகளின் அடிப்படையில் 4 விதமான ஆசிரமங்களை பத்தி சொல்றாரு பகவான் 41ல. 42 பாருங்க, இந்தந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த வர்ணங்கள் அமையும்ன்றார். பிறப்பால் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க, இது பிறப்பால் கிடையாது. இந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வர்ணங்கள் அமையப்படுகிறது தான் இந்த கீதையிலையும் சொல்லப்படுறார், இங்கேயும் அதான் சொல்றார். முடிவுரை கொடுக்கிறார். என்ன சொல்றாரு பாருங்க, அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்தீகம் ஆகிய இயற்கை தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். இந்த குணத்தை இருந்து செயல்படுறவங்க ஒரு பிராமணனா செயல்பட முடியும். பிராமணர்கள் இதுல செயல்படுகின்றனர். அமைதி இருக்கும், சுய கட்டுப்பாடு இருக்கும், தவம் இருக்கும், தூய்மை இருக்கும், சகிப்புத்தன்மை இருக்கும், அதே மாதிரி நேர்மை இருக்கும், அறிவு இருக்கும், பகுத்தறிவு இருக்கும், ஆத்தீகம் இருக்கும். ஆன்மீக தன்மையோட செயல்படுவாங்க இந்த குணத்துல உள்ளவங்க. இதெல்லாம் பிராமணோட குவாலிட்டி. அதே மாதிரி 43ல ரசோகுணம். ரசோகுணத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா சத்திரியனா இருப்பாரு, 2வது வைசியரா இருப்பாரு.
அவர் என்ன பண்றாருன்னா ஒரு சத்திரனா இருக்கிறவரும் சூரத்தனம் இருக்கும், அதே மாதிரி வலிமை இருக்கும், மன உறுதி இருக்கும், வளமை இருக்கும், போரில் தைரியம் இருக்கும், கொடை வள்ளலா இருப்பாரு, தன்மை கொண்டு ஆகியவை சத்திரியனும் சுபாவத்திலிருந்து செயல்கள், சிறந்த செயல்கள். விஷயம் அதாவது விவசாயம் பார்க்கறது, பசுக்களை பராமரித்து வியாபாரம் ஆகியவை வைஸ்வரிகள் இயற்கை செயல்கள் அப்படின்னு சொல்ல. இவங்க 2 பேருக்குமே சத்திரியனும் சரி வைஸ்வனும் சரி அந்த இந்த இந்த கோட்பாடு அவங்க உண்டு. அது ரசோகுணம். தமோ குணத்தில் உள்ள செயல்பாடு பாருங்க, உழைப்பாளியா இருப்பாங்க, சூத்திரங்களின் சுபாவம் இருக்கும், மற்றவர்களுக்கும் தொண்டு செய்வாங்க. இந்த குணத்துல உள்ளவங்க, அதாவது தமசுல உள்ளவங்க. ஏன் அந்த மாதிரி குணத்தை பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராமணர்கள் குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா சத்துவத்துல ஏன் ஆதிக்கம் பெறாங்க அப்படின்னா அமைதியா இருப்பாங்க. அந்த குணத்துல உள்ளவங்க ரொம்ப அமைதியா செயல்படுவாங்க. அதே மாதிரி அதாவது தன்னுடைய சுய ஒழுக்கம் இருக்கும், ஒழுக்கம் நிறைய கடைபிடிப்பாங்க அது இருக்கவங்க. ஆனா எல்லாரும் கடைபிடிக்கிறான்னு சொல்றது அது எனக்கு டவுட்டு. இந்த குவாலிட்டி இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க பிராமணன் தான். சுய கட்டுப்பாடு இருக்கும், தனி மனித ஒழுக்கத்தோடு செயல்படுவாங்க. தவம் பாத்தீங்கன்னா நம்ம சொல்தளம் நம்ம செயல் தளம் தவம் இருக்கு, சொல் தவம் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி தானம் கொடுக்கறதுலயும் சரி, அது மாதிரி ஒரு தவம்லாம் இருக்கு. 6 விதமான தவங்கள் இருக்கு. அது ரொம்ப அழகா சிறப்பா செய்வாங்க. யாருங்க? இந்த பிராமணர்கள். திரும்பவும் சொல்றேன், எல்லா பிராமணர் இது மாதிரி இருக்காங்களான்னு சொல்றது கிடையாது. இந்த குவாலிட்டி இருக்கிறவன் தான் பிராமணன். தூய்மை, ரொம்ப தூய்மையா செயல்படுவாங்க பிராமண குலங்கள்ல உள்ளவங்க. அதே மாதிரி சகிப்புத்தன்மை இருக்கும், நிறைய சகிப்புத்தன்மை வச்சிருப்பாங்க அவங்க. பரவாயில்ல போட்டோம், பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் அப்படின்னா. ஏன்னா பகவான் மேல பழி விடக்கூடாது. அது ஏன்னா அதுதான் நம்ம அடிக்கடி சொல்றது, பகவான் பார்த்துப்பார் சகிப்புத்தன்மையோட போறாங்க பாத்தீங்களா? அதெல்லாம் மோக பக்தி. என்னுடைய தர்மம் நான் செய்யறேன், என்னோட தர்மத்தை நான் செய்யறேன், ஆனா எனக்கு தீங்கு வருது, அது நான் செஞ்ச பாவம், நான் செஞ்ச வினை, அதனால வருது அப்படின்னு சகிச்சுட்டு போயிடணும். ஆனா இருந்தாலும் பகவான் பார்த்துக்கிறார் அப்படின்னு நினைச்சோம்னா அது மோகத்துல போயிடும். அதை நாம தான் அனுபவிக்க வந்திருக்கிறோம். இந்த லோகத்துக்கு எதுக்கு வந்திருக்கிறோம்? அனுபவிக்க தான் வந்திருக்கிறோம். அதை விட்டு நாம பகவான் கிட்ட போய் பகவான் பார்த்துக்கிறாருன்னா பார்த்துட்டு இருக்கிறார், நமக்குள்ள பார்த்துட்டு தான் இருக்கிறார். நிறைய பேர் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க, நிறைய பேர் அப்படிதான் கிளாஸ்ல போயிட்டு பேசிட்டு இருக்காங்க. பகவான் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். நாம தான் முழுக்க செயல்படணும். பகவான் மேல பழியே போடக்கூடாது. ஆனா உள்ளுக்குள்ள இருந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பார். அது ஆரம்பமே சொல்லிடுறாரு. எதை பத்தி அவர் கவலைப்பட மாட்டார். பார்த்துக்கிட்டே சாட்சி படுற மாதிரி உள்ள இருந்து பார்த்துட்டே இருப்பார். நாம என்ன சொல்லுவோம்? பகவான் பார்த்துப்பார், நம்ம கடமையை செய்வோம், நம்ம இதை செய்வோம்னு சொல்லிட்டே இருப்போம். நம்ம கடமையை செஞ்சோம்னா, வேத சாஸ்திரப்படி செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு பலன் உண்டு. அது நம்ம கையில தான் இருக்கு, பகவான் கையில இல்ல. அதை மட்டும் திடகாத்திரமா, அது பகவான் கையில இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா மூட நம்பிக்கை. இங்கிருந்தா மூட நம்பிக்கை வருது. சனாத தர்மத்துல வந்து மூட நம்பிக்கையே கிடையாது. ஆனாலும் சாஸ்திரம் என்ன சொல்லுது தெரியுங்களா? நீ சுத்த சத்துவத்துல நீ செயல்படும் போது, வேதங்கள் மூலியமா நீ செயல்படும் போது பகவான் உனக்குள்ள எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் யார் மூலம் குடிப்பார்? உன்னுடைய மனைவி மூலியமா, உன்னுடைய கணவன் மூலியமா, உன் பிள்ளைகள் மூலியமாவும், உன்னுடைய நண்பர்கள் மூலியமாவும், சமுதாயம் மூலியமா நான் கொடுப்பேன்டான்றார். அப்ப நம்ம யார பகவானை நினைக்கணும்? மனைவி நினைக்கணும், கணவன் நினைக்கணும், சமுதாயத்தை நினைக்கணும், எல்லா உயிர் வாழியும் நினைக்கணும். பகவானை நினைச்சு நாம் அப்படிதான் செயல்படணுமே தவிர, பகவான் நமக்குள்ள வந்து செயல்படுவார், நமக்கு வருவார் அப்படின்னு நினைச்சோம்னா அதுதான் மூட நம்பிக்கை. பகவான் மேல பழியே போடக்கூடாது. சகிப்புத்தன்மையோட நாம செயல்படணும். நாம எதுக்காக வந்திருக்கிறோம்? நம்ம விதியை நாமளே எழுதிட்டோம், முன்னாடி எழுதிட்டோம். இது பகவான் எழுதல, இப்பவும் சொல்றோம் பகவான் எழுதல, நாம தான் எழுதியிருக்கிறோம். அடுத்த ஜென்மத்துக்கு விதியை நாம தான் எழுதுறோம். நம்ம மனைவி யாரு வரணும், கணவன் யாரு வரணும், பிள்ளைகள் யாரு பிறக்கணும், சமுதாயத்துல எப்படி இருக்கணும்னு நாம தான் இந்த விதி எழுதுறோம்.
பகவான் பார்த்துக்கிட்டு அனுமதி கொடுக்கிறார். அவர் டைரக்ட் பண்றார் நம்மள. நாம தான் நடிச்சாகணும். சரிங்களா? அப்ப எப்படி இருக்கணும்? சகிப்புத்தன்மையோட நாம இருக்கணும். அதை விட்டு பகவான் மேல போய் முறையிடக்கூடாது. பார்த்துப்பாருன்னு சொல்லவே கூடாது. நாம தான் பார்த்துக்கணும். இல்லைங்களா? அதுதான் இந்த குணம் இருக்கணும். இல்லப்பா நான் காலையில எழுந்துக்கிறப்பா, 3 மணிக்கெல்லாம் எழுந்துருப்பா, பகவானு ஆராய்ச்சி பண்றப்பா, பிரசாதம் கொடுக்குறோம்ப்பா, எல்லாம் துணிமணி எல்லாம் துவைச்சு போடுறோம்பா, ஒரு அலங்காரம் பண்றப்பா, எல்லா வேலையும் செய்யறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக செய்யற? இது என்னுடைய தர்மம் சொல்லி செய்யணும். எனக்கு புண்ணியம் கிடைக்கும், நான் பகவான் லோகத்து போறேன்னு சொன்னா அது மோக பக்தி. இல்லைங்களா? அதுதான் மூட நம்பிக்கை. ஹரே கிருஷ்ணா. நேர்மை இருக்கணும், அறிவு இருக்கணும், அந்த ஞானம் இருக்கணும். கண்டிப்பா ஞானம் இருக்கும். பகுத்தறிவு. பகவான் மூட நம்பிக்கை செயல்படாதீங்கன்றார். மூட நம்பிக்கை செயல்படாதீங்க. நான் இருக்கிறேன், உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன், என்ன பண்றீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன், சாட்சியா தான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நீ உன்னுடைய கால் கையில வச்சுக்கிட்டு நீ தான் அது பக்குவம் அடைஞ்சு மேல வர பார்க்கணும், முயற்சி பண்ணணும். இல்லைங்களா? ஆத்தீகம். ஹரே கிருஷ்ணா. இந்த குணங்கள் எல்லாமே சத்துவ குணத்துல உள்ள செயல்பாடு. இதே ரசோ குணத்துல பாருங்க, சூரத்தனம் இருக்கும். என்ன மாதிரி சூரத்தனம் பாத்தீங்கன்னா, தன் மக்களை காப்பாத்தணும். எதிர்நாட்டுக்காரன் வரான்னு வச்சுங்களேன், அவனை தெத்தி அடிக்கணும். அந்த சூரத்தனம் இருக்கும் அதுக்கு ஒரு சத்திரனுக்கு. ஆனா ரசோகுணம் தான் அது. ரசோகுணம்னா நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு பணம் நல்ல செழிப்போடு இருக்கணும். இப்ப நம்ம அகண்டா பாரத தேசத்துல இன்னைக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கிறார், நம்ம மினிஸ்டர் இருக்கிறார். எதை பத்தியும் கவலைப்படுறது கிடையாது. என் நாட்டு மக்கள் தான் முக்கியம், அந்த இதுல கோட்பாட்டுல போறார். அந்த மாதிரி ஒரு வலிமையான இது வேணும், ராஜ்யம் வேணும். அதுக்கு என்ன தனம் இருக்கணும்? சூரத்தனம், திடமான செயல்பாடு இருக்கணும். எவனையும் மிரட்ட மாட்டான், போடா நீனடா பார்த்து நாங்கடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். அதான் அந்த குணம் தான் ரசோகுணம். ஆனா ரசோகுணம் நல்ல குணம் யாருக்கு இருக்கணும்? சத்திரனுக்கு தான் இருக்கணும். இல்லைங்களா? அதே மாதிரி வலிமை, மன உறுதி இருக்கணும், வளமை இருக்கணும், போரில் தைரியம் இருக்கணும், படைத்தன்மை இருக்கணும், ஆளும் தன்மை இருக்கணும். இதெல்லாம் சத்திரியின் குவாலிட்டி தான். ஆனா இது ரசோகுணம் தான். இந்த ரசோகுணம் எது தெரியுமா? ஒரு சத்திரனுக்குள்ள குணம் இது. இத பகவான் அக்செப்ட் பண்றார். இந்த செயல்பாடு பண்ணினா கண்டிப்பா நீ முத்தி அடையறன்ற அவனுடைய கடமை அது. ஆனா இந்த இடத்துல என்ன பண்றான் அர்ஜுனன்? போர் பண்ண மாட்டேன், ஏத்தாப்ப என் தாத்தா இருக்கிறான், என் மாமா இருக்கிறான், என் அண்ணன் இருக்கான், என் தம்பி இருக்கான்னு சொல்லி போர் பண்ண மாட்டேன்றான். அவனுக்கு இவ்வளவு விஷயம் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் நமக்கும் சொல்லி தராரு. இல்லைங்களா? இது சத்திரோட குவாலிட்டி இது. ஆனா இது ரசோகுணம் தான். ஆனா பகவானை மையப்படுத்தி தன்னுடைய கடமையை அவன் செய்யறான், அவனுடைய தர்மத்தை அவர் செய்யறார், ஒரு சத்திரோட தர்மத்தை அவர் செய்யறார். இல்லைங்களா? இந்த 7 விதமான செயல்பாடு சூரத்தனமானது, அது ரசோகுணம் தான். ஆனா இது சத்திரோட குவாலிட்டி இது. இதே குவாலிட்டி தான் அவருக்கும். யாருக்கு? வைசியருக்கும். அவர் என்ன பண்றதுன்னா, எப்பவுமே யாராவது உங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் ஒரு பிசினஸ் பண்றாங்க. இது பாத்தீங்கன்னா வேதத்துல சொல்லப்பட்டது. நம்ம எல்லா கிளாஸ்லயும் நம்ம இதை சொல்லுவோம். யாராவது உங்க வீட்டுல, இல்ல நீங்களோ இல்ல உங்க பிள்ளைகளையோ பேர பிள்ளைகளையோ யாராவது சொந்தக்காரங்க யாரா இருந்தாலும் ஒரு பிசினஸ் தொடங்குறாங்கன்னா, கண்டிப்பா எந்த தொழில் பண்றவங்களும் சரி, ஒரு பசுமாடை பராமரிங்க. ஒரு வைஷ்ணவனோட குவாலிட்டி அதுதான். ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மந்திரி கூப்பிட்டு வர்றது, ஒரு முதலமைச்சரை கூப்பிட்டு வர்றது, ஒரு பெரிய ஆளை கூப்பிட்டு வர்றது அது முக்கியம் இல்ல. ஒரு பசுமாடை நீங்க பராமரிச்சு பாருங்களேன், அவ்வளவு புண்ணியம் அது. ஏன்னா ஒரு வைஷ்ணவனோட குவாலிட்டி அது, அவனுடைய குவாலிட்டி அது. ஆனா சத்திரியன் குவாலிட்டி இது ரசோகுணம் தான். அது ரசோகுணம் தான். வைஷ்ணவ குணமே அது ரசோகுணம் தான். ஏன்னா ஒரு விவசாயம் பாக்குறோம், என்ன பண்ணுவான்? ஒரு நெல்லை போட்டு 100 நெல் ஆக்குறான். ரசோகுணம் தானே? இல்லைங்களா? ஒரு கடை வைக்கிறாருன்னா அவர் என்ன பண்ணுவாரு? ஒரு வியாபாரம் பண்றாருன்னா அவனுக்கு தேவை
நிறைய வியாபாரம் பண்ணணும், நிறைய பொருள் சேர்க்கணும், நிறைய ஆசைப்படுவார். ரசகுணம் தானே அது, இல்லைங்களா? அதுல இந்த பசுமாடை பராமரிக்கிறது அவ்வளவு விஷயம், நல்ல நல்ல விஷயங்கள். ஏன்னா அது அவங்களுடைய கடமை. சரி, நான் பசுமாடை வளர்க்க முடியாதுப்பா, சரி பரவாயில்ல, கோவில எவ்வளவு பசுமாடு வச்சு வளர்க்குறாங்க. கோமாதாலாம் இப்போ வரப்போகுது 22ஆம் தேதி. நான் திருப்பியும் கிளம்புறேன், டிக்கெட் போட்டாச்சு. இந்த மாசம் 20ஆம் தேதி, அதாவது தீபாவளி நைட்டு அன்னைக்கு கிளம்புறேன். ஏன்னா 22ஆம் தேதி கோமாதாக்கு ஒரு முக்கியமான நாள் அன்னைக்கு பண்றோம். நம்ம கோவில்ல 7 கோமாதா வளர்க்குறோம், பராமரிக்கிறோம். கோமாதா வச்சிருக்கிறோம், கோசாலா இருக்கு. அந்த கோசாலாக்கு 22ஆம் தேதி பூஜை. அதனால உங்களால முடிஞ்சது பிசினஸ் பண்றவங்க ஏதாவது தானம் கொடுக்கறோம்னு என்ன இருந்ததுன்னா கோவிலுக்கு நிதி கொடுங்க, கோசாலாக்கு நிதி கொடுங்க, எந்த கோயிலானா கொடுங்க. நம்ம கோயில் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், பாத்துங்க. 22ஆம் தேதி கோசாலா பூஜை நடக்க போகுது. எல்லா கோவிலும் நடக்கும், எல்லாருக்கும் முக்கியமான நாள் அது. நான் 20ஆம் தேதி நம்ம நைட் கிளம்புறோம், 23ஆம் தேதி திருப்பி சென்னைக்கு வந்துடும். ஹரே கிருஷ்ணா. இது வியாபாரம் பார்க்கறவங்களுக்கு விருத்தி அடையும், அந்த ஸ்டேஜ்ல அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க. தொழில் பார்க்குறோம், அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பசுமாடு பராமரிப்பாங்க, பசுமாடு வளர்ப்பாங்க. இது எல்லாமே எந்த குணம் பாத்தீங்கன்னா ரஜோ குணம். தமோ குணத்தில் உள்ள செயல்பாடு என்ன பண்றன்னா சூத்திரனா இருப்பார். அவர் சூத்திரனா சூத்திரியா இருப்பாங்க. அவங்களுக்கு வேலையாட்கள், உழைப்பு தான் அவங்களுக்கு, உழைப்பு தான் பிரதானமா உழைக்கணும்னு நினைப்பாங்க அவங்க. அது என்னோட கடமைன்னு நினைப்பாங்க. மற்றவர்களுக்கு தொண்டு செய்தல், பகவானுக்கு தொண்டு செய்யறது. அது நிறைய பேர் சூத்திரன் அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி சொல்லவே கூடாது. அவன் கீழ்நிலையில வேலை செய்யறோம்பா, அவனெல்லாம் இது பண்ண அப்படிலாம் அத மாதிரி என்ன வந்தாவே நாம தான் அழிஞ்சு போவோம், நாம தான் கெட்டு போறோம், நம்ம குணம் கெட்டு போகும். சூத்திரன் என்ன தெரியுங்களா, அவருடைய கடமை அவர் செய்யறாரு. அவர் யாருக்கு செய்யறாரு? யாருக்கோ ஒரு ஆளுக்கு செய்யறாருன்னா கூட அது பகவானுக்கு செய்யறாரு, இல்லைங்களா? ஒரு ஓனருக்கு அவரு வேலை பார்க்கறாருன்னா அந்த ஓனரை பகவான நினைக்கிறார் அவரு. அதான் அவருடைய கடமை, அதோட தர்மம் அது, இல்லைங்களா? அப்போ தமோ குணத்தில் ஆதிக்கம் வசிக்கும், ரசோ குணத்தில் ஆதிக்கம், இரண்டாம் நிலைதான். ஓகேங்களா? சரி, 45 என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பதம் 45. ஸ்வே ஸ்வே கர்மண்யப்ரதः சம்சித்திம் லபதே நரः ஸ்வகர்ம நிரதः சித்திம் யதா விந்ததி தச்ருணு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தனது குணத்திற்கு தகுந்த கடமையை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். அதை எவ்வாறு செயலாற்றுவது என்னிடம் இருந்து கேட்பாயாக என்பது தற்பொழுது. இப்போ இதுல நல்லா சொல்றாரு பாருங்க, நல்ல உன்னிவா கவனிச்சா புரியும் பாருங்க. தனது குணத்திற்கு தகுந்த கடமையை பின்பற்றுவதால், நீ சத்திரியனா பிறந்துரு, பிராமணா பிறந்துக்கோ, சூத்திரனா பிறந்துக்கோ, வைசியனா பிறந்துக்கோ, அதை பத்தி கவலை இல்லை. உன்னுடைய குணம் இருக்கு பத்தியா, அந்த குணத்துக்கு தகுந்த கடமையை நீ பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும்ன்ற. இல்லப்பா நான் பிராமண கோட்ல பிறந்துட்டேன்ப்பா, அப்ப பிராமண கோட்ல பிராமண செய்யி. நான் சத்திரிய வேலை, நான் பிசினஸ் பண்றப்பா, அப்ப நீ வைசியர், நீ அப்ப ரசோகுணத்துல வந்துட்ட, ஒரு வைசியனா வந்துட்ட, அதையாவது ஒழுங்கா செய்கின்ற. அந்த நீ பிறந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப செய்யற வேலையாவது ஒழுங்கா செய், அது உன்னுடைய குணம் மாறி இருக்கு. பிறப்பால் இருந்த குணத்தை மாறிட்ட, ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்க. அப்ப தொழில் பண்றான்னு ஒரு வைசியாரு, இல்ல ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறேன், ஒரு நிர்வாகத்துல வேலை பார்க்கறேன் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? சூத்திரன். அதையாவது ஒழுங்கா செய், அந்த கடமையாவது ஒழுங்கா செய்கின்ற. அதுதான் சொல்ற, தனது குணத்துக்கு தகுந்த கடமையை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். அதை எவ்வாறு செயலாற்றுறது என்னிடம் மீண்டும் கேட்பாயாங்கன்றார் அர்ஜுனன் சொல்றார் பகவான். அதுக்கு 46ல ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 46. ஹரே கிருஷ்ணா பிரபு. பதம் 46. யத பிரவருத்திர்பூதானாம் ஏன சர்வமிதம் ததம் ஸ்வகர்மணா தம் அப்யர்ச்ச சித்திம் விந்ததி மானவ. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சீங்க.
யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையாக செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். சொல்லிட்டாருங்களா? இப்ப இந்த 4 தர்மத்துக்கும் சேர்த்து சொல்லிட்டார். 4 வர்ணங்களோட 4 தர்மங்கள் எப்படின்னு சொல்லி விட்டார். யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையாய் செய்வதால் வழிபட்டு மனிதனை பக்குவத்தை அடையும். அப்ப இதுல என்ன அர்த்தம் நீங்க சொல்ல முடியுமா? எந்த யோகத்துல சொல்றார் பகவான் இந்த அத்தியாயத்துல, இந்த ஸ்லோகத்துல என்ன யோகத்துல பகவான் சொல்றார்? பிரபுஜி, இந்த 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 ஸ்லோகத்துல என்ன யோகம் சொல்றார்? யோகம் இது பிரபுஜி, இப்ப வந்து எந்த வர்ணத்துல பிறந்தாலும் பரவாயில்ல, எந்த சமுதாயத்துல பிறந்தாலும் பரவாயில்ல, அவங்கவுங்க அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைய ப்ராப்பரா செய்தா அவங்க வந்து இறைவன் அடையும் பக்குவ நிலையை பெற முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க பிரபுஜி. அதுதான் என்ன யோகம் சொல்ல வரேன். யோகம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கர்ம யோகம் புத்தி யோகமா செய்யணும். ஒவ்வொருத்தவங்களும் கர்மத்தை வந்து கடமையை வந்து பகவானை மையப்படுத்தி பகவானுக்காக செய்யற அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல சொல்லுவாரு. புத்தி யோகமா என்ன மாதாஜி? புத்தியோகம் சொல்லலாமா பிரபுஜி? இல்ல, புத்தியோகம் கிருஷ்ணர் உணர்வு, கிருஷ்ணரை ஆனந்தத்துடனும் அமைதியுடன் அவரை நினைத்து செயல்படுறார். இது குறிப்பா என்ன தெரியுங்களா? யோகமா செய்யினா பகவானை நினைச்சிட்டு செய்ய. அதான் அது என்ன யோகம்? புத்தி யோகம் சொன்னாருல்லம்மா பிரபுஜி. புத்தி யோகமா? அதான் கர்மத்தை கடமைய வந்து என்ன நினைச்சிட்டு செய்ய அப்படின்னு ஆரம்பத்திலேயே சொல்லுவாரு பிரபு. கிருஷ்ணா அர்ஜுனனுக்கு அப்படித்தானே சொன்னி, போர் இல்ல சத்திரியனுடைய உன்னுடைய கடமை, அந்த கடமையை நீயே என்னைய நினைச்சிட்டு செய்ய, கர்ம யோகமா செய்ய, பகவானை நினைச்சிட்டு உன்னை எந்த பாவ விளைவுகளும் வராது உனக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு ஒரு பேரு புத்தி யோகம் தான் சொல்லுவாங்க இல்லையா பிரபு? புத்திய பகவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பக்தி யோகம் சொல்லலாமா பிரபுஜி? எது செஞ்சாலும் பக்தியோட செய்யணும். ஹரிபோல்மா பிரபுஜி. ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல். அதாவது புத்தின்றது பௌதீகம். புத்தின்றது பௌதீகம். அதுல நம்ம செயல்படவே கூடாது. புத்தி என்ன தெரியுங்களா? நம்ம ஞானத்தை விருத்தி அடைகிறதுதான் புத்தி. ஆனா சில நேரத்துல அது எல்லா குணத்திலும் நிற்கும். பக்தி யோகம் தான் சிறந்தது. 6வதுலயும் படிச்சோம், 7லயும் படிச்சோம், 8லயும் படிச்சோம், 9லயும் படிச்சோம். பக்தி யோகம் தான் சிறந்தது. அதுதான் பகவான் சொல்றாரு. இது என்ன சொல்றாரு பாருங்க. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, அந்த இறைவன் தனது சொந்த கடமையை செய்வதால், எங்க சொன்னாரு? 4ஆம் அத்தியாயத்துல சொன்னார். ரொம்ப அழகா உன்னத ஞானத்தை கொடுத்தார். எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ, தர்மத்தை காக்க நான் தோன்றுகிறேன், என்னுடைய கடமையை நான் செய்யறேன். அதே மாதிரி உன் கடமை என்ன? பகவானுக்கு தொண்டு செய்யற கடமை. அது என்ன கடமை? பக்தி யோகம். அதாவது சொந்த கடமையை செய்வதால். நம்ம சொந்த கடமை என்ன தெரியுங்களா? பக்தி தான். மனைவிக்கு பக்தியா இருக்கலாம், கணவனுக்கும் பக்தியா இருக்கலாம், பிள்ளைகளுக்கும் பக்தி கொடுக்கலாம், எல்லாமே பக்தி. ஏன்னா அது பகவானை நினைக்கும் போதுதான். இந்த விஞ்ஞானம் எப்படி வரும் தெரியுங்களா? பக்தி சாஸ்திரி முடிஞ்சு, பக்தி வைபவம் முடிஞ்சு, அதுக்கப்புறமா போறான் பாருங்க, சன்னியாசி ஆறாம் பாருங்க, அப்பதான் இந்த ஞானம் வரும். அப்ப நாமெல்லாம் என்ன இதுல இருக்கோம்? கனிஷ்ட அதிகாரியா இருக்கும். அதுதான் நாம புத்தின்றோம், ஞானம்ன்றோம், கர்மயோகம் சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் பக்தி கிடையாது. பக்தி தான் முதன்மை. பக்தி தான், பக்தி செய்யதான் நாம வந்திருக்கிறோம். இந்த களம் கிடைச்சிருக்கு நமக்கு, இந்த ஞானம் கிடைச்சிருக்கு, இந்த சமுதாயம் கிடைச்சிருக்கு. அது எப்படி இருக்கணும்? பக்தியில தான் கொடுக்கணும். அதுதான் பக்தி யோகம் தான் சிறந்தது. அதுதான் சொல்றாரு, சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவம் அடைய முடியும் அப்படின்றார்.
அப்ப பக்தியில நாம நிலைச்சு நிக்கணும் இல்லைங்களா? அது தகுந்த கடமை பின்பற்றது முக்கியத்துவம். அனைவரும் பக்குவம் அடையலாம். எப்படி? தகுந்த கடமையில் பின்பற்றுவதால் பகவானே என் கடமையின் மூலமாக என்னிடம் திருப்தி அடைவாராக. எப்படி? பகவானுக்கு தொண்டு செய்யறோம், மனைவிக்கு தொண்டு செய்யறோம், கணவனுக்கு தொண்டு செய்யறோம், பிள்ளைகளுக்கு தொண்டு செய்யறோம். தன் கடமையை அவன் செய்யறான். அது எப்படி வரும்னா பக்தி யோகம் மூலியமா தான் வரும். முழுமையான கடவுள் வழிபடுவது, அது பகவானை வழிபடுவது. அது வழிபடும் போதுதான் நமக்கு பௌதிகத்துல போகாது, புத்தி வெளியே செதறாது, மனது கண்ட்ரோலா இருக்கும், உடலும் கண்ட்ரோலா இருக்கும். அப்போ முழுமையா என்ன தெரியுங்களா? முழு கடவுளை வழிபடுவதுதான். எங்கும் நிறைந்தவர், எல்லாவற்றிற்கும் மூலம் ஆதாரம் அவரே. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்கள் கடமைகளை அவருக்கு சேவை செய்வதற்காக செய்யுங்கள். புலன்களின் இறைவனான ரிஷிகேசரின் சேவையில் புலன்களை ஈடுபடுத்துங்கள். நம்ம கர்ம யோகத்திலையும் புக்தி யோகத்திலையும் ராஜயோகத்திலையும் இதெல்லாம் எதுக்கு? தத்துவம் நம்மளை வழி நடத்துறது தான். அதுதான் பகவான் என்ன சொல்றாரு, நம்ம ஆச்சாரி என்ன சொல்றாங்க, லிப்ட்ல ஏறி உட்காந்துக்கோ, பக்தின்ற பட்டனை பிடிச்சி அமுக்குன்ற. அஷ்டாங்க யோகத்தை அமுக்காத, நிஷ்காம கர்ம யோகத்தை அமுக்காத, ராஜ யோகத்தை அமுக்காத, சகாம கர்ம யோகத்தை அமுக்காதன்றார். பக்தின்ற பட்டனை மட்டும் அமுக்கு லிப்ட்ல உட்காந்துக்கிட்டு நேரம் எங்க போவோம்? வைகுந்தம் போவோம். இல்லைங்களா? அப்ப அந்த பக்தியோட சாராம்சம் என்ன, அதோட கோட்பாடு என்ன? ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம் ஹரி ஹரி. அவ்வளவுதான். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 47 ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு பாருங்க, படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 47 பதம் 47. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவநியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு பாருங்க, இன்னும் விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க இந்த ஸ்லோகம் மூலியமா. மற்றொரு கடமை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்ததுன்றார். ஒருவனது இயற்கை ஏற்பட விதிக்கப்பட்ட கடமையே பாவ விளைவுகள் என்றால் பாதிக்கப்படுவதில்லை. என்ன சொல்றாரு பாருங்க, மற்றொரு கடமை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும், உன்னுடைய செயலை நீ செய்ய, நமக்கு என்ன செய்ய வருமோ அதை செய்யணும். இதை விட்டுட்டு இது வேணாங்க, இது சரியில்லைங்க அப்படியே அடுத்தது போக கூடாது. நம்ம பிறப்பால் இருந்ததை விட்டுருங்க, அதை மனசுலயே வச்சுக்காதீங்க. பிறப்பால் புண்ணியம், நம்ம புண்ணிய தகுந்த மாதிரி நம்ம பிறந்திருக்கிறோம். அது ஒரு பக்கமா இருந்தாலும் நம்ம செயலால செய்யற செயல்ல, இப்ப நான் பிராமண குவாலிட்டி இருக்கம்பா, நான் செஞ்சுட்டே இருக்கணும். திடீர்னு என்ன பண்ணுவாங்க, சத்திரின் குவாலிட்டி போவாங்க, திடீர்னு வைசியம் குவாலிட்டி போவாங்க, திடீர்னு சூத்திரம் குவாலிட்டி போவாங்க. அது மாதிரி செய்யவே கூடாது. உனக்கு என்ன வருமோ அதை மாத்திரம் செய்யணும். ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறோம், அவனுக்கு இன்ஜினியர் படிக்க வைக்கிறோம், ஆனா அவன் இன்ஜினியர் போக மாட்டேன், எனக்கு இன்ஜினியர் வேண்டாம், நான் அந்த இதுல போக மாட்டேன்னு பண்ணுவான். நான் சிஏ படிக்கணும்னு சொல்லுவான். நான் சிஏ படிக்கணும், நான் டாக்டருக்கு போகணும், நான் அட்வொகேட் போகணும்னு நினைப்பான். அவன் செயல விடணும். அதை விட்டு பிடிச்சி வலிச்சு வச்சு பண்றது தப்பு இல்லைங்களா? அவனுக்கு என்ன வருமோ அதை கொடுக்கணும். இந்த படத்துல பாருங்க, குரங்கு இருக்கு, ஏனை இருக்கு, தண்ணி இருக்கு, மீன் இருக்கு, எல்லாமே அது இருக்கு. அது குணம் அதிசயத்தோட அதை விடணும். மீனை தூக்கி போய் தரையில விட்டா என்ன ஆகும்? இறந்துதான் போகும் இல்லைங்களா? அது குணம் என்னமோ அதுக்கேற்ற மாதிரிதான் நம்ம விட்டுறணும். அதை விட்டுட்டு மீனை தூக்கி கரையில விட்டோம்னா அது என்ன போகும்? அப்படிதான் ஏனை தூக்கி எங்கேயோ போய் இடமா ஓடுறா, ஸ்பீடா ஓடுறோம், அது எப்படி ஓடும்? அது பொறுமையா தான் போகும் இல்லைங்களா? அதோட குணத்துக்கு தகுந்த மாதிரிதான். அப்போ தனக்கு விதிக்கப்பட்ட கடமையை விடாமல் ஈடுபட்டிருத்தல். உனக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமையோ அதை செய்யணும். மற்றொரு கடமை ஏற்று அதனை பக்குவமா செய்வதை விட முறையாக செய்யாவிட்டால் தனது சொந்த கடமை ஈடுபட்டிருப்பது சிறந்தது. நமக்கு என்ன வருமோ அதை தான் செய்யணும். நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டேன்பா, இப்ப எனக்கு சரியா வரலப்பா, நான் டாக்டருக்கு போறேன்பான்னு சொன்னா அப்ப கால் நேரம் வேஸ்ட், விரயமாகுது. இது ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றேன் இல்லைங்களா? அதுதான் இந்த வர்ணங்களும் அப்படிதான். முக்கியமா சொல்றது இந்த வர்ணத்தை தான் சொல்றாரு.
பாவ விலைகள் என்னுமே பாதிக்கப்படுவதில்லை. பலன் வந்து பாதிக்கப்படுது. உனக்கு என்ன வருமோ அதை மட்டும் நீ ஹாப்பியா செய். என்ன செய்? பக்தியை கலந்து செய்கின்றார். பகவான் நினைச்சு நீ பாட்டு செஞ்சுட்டே இருந்தார். அப்போ உனக்கு பலன் என்ன? எந்த பாவ விளைவும் நமக்கு வராது. அப்ப பரமபுருஷனோட தொண்டனாக செயல்பட்டா எந்த செயலும் இழிவானது அல்ல. என்ன மாதாஜி யார சொல்ல வந்தீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. துரோணாச்சாரியர் வந்து பிராமணர் தான் பிரபு. ஆனா வந்து கத்திரிய வேலையை பார்த்தாரு. அர்ஜுனன், கௌரவர்கள், பாண்டவர்கள் எல்லாருக்குமே வில் வித்தையெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அதாவது அவருக்கு தெரிஞ்ச கலையை சொல்லி கொடுத்தாரு இல்லையா பிரபு? பிராமணரா இருந்தாலும் போர்லயும் ஈடுபட்டாரு. ஏன் பிரபு? துரியோதனனுக்கு நன்றி கடனாகவா? இப்போ ஒண்ணு இல்ல. இப்போ பிரஜாபதி கதைகள்லாம் பாத்தீங்கன்னா விஸ்வாமுத்திரர் எப்படி பிறந்தார், விஸ்வாமுத்திரர் எப்படி பிறந்தார், தமக்கனி எப்படி பிறந்தார், ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து அது ஒரு பெரிய கதை. அது ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமாக. அது நாளைக்கு சொல்றேன், இப்ப நம்ம டைம் இல்லை, அந்த கதையை நாளைக்கு சொல்றேன். ரொம்ப அற்புதமா இருக்கும். அது ஒரு பிராமண குலத்துல குவாலிட்டியில இருக்கிற வந்து சத்திரனா மகனா பிறக்கிறான். பிராமணனா பிறந்து சத்திரனா இருக்கிறான். சத்திரனா இருந்து பிராமணனா வரான். அவரு விஸ்வாமுத்திரர் என்னவா இருக்கார்? ஒரு சத்திரியன். அவர் என்ன பண்றாரு? அவருக்கு அப்புறம் வைசியனா ஆவறாரு. ஒரு பிராமண குவாலிட்டியில வர்றாரு. ஒரு பிராமண பிறந்துட்டு சத்திரியனா வர்றார். அது நாளைக்கு சொல்றேன் அந்த கதையை, நம்ம டைம் இல்லை. அது ரொம்ப நல்லா இருக்கும். அது சரி. இங்க வந்து பரமபுருஷனுடைய தொண்டனாக செயல்பட்டால் எந்த செயலும் இழிவானது அல்ல. பகவானுக்கு தொண்டு செய்யறவன் இழிவானது அல்ல. இல்லைங்களா? இன்னைக்கு கூட ஒரு ஒரு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். நான் இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்தது. நீங்க மார்க்கெட்டிங்ல இன்னைக்கு நான் போனேன். ஏன்னா இதே மாதிரி சிகா நல்லா பெருசா விட்டுருந்தேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த சிகா வந்து கலைஞ்சிச்சு. அந்த ரப்பர் பேண்ட் போட்டிருந்தேன், கலைஞ்சி விட்டுடுச்சு. அது வெளியே வந்து நான் கவனிக்கல. அது என்னடான்னு நீட்டா நான் ஒரு பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டு நம்ம டாப்பா பிசினஸ் எல்லாம் அப்படித்தானே இருக்க முடியும். ஆனா திலகத்தை விட மாட்டேன், இந்த கண்டிமாலை விட மாட்டேன். சிகா இருக்கும், எல்லாமே இருக்கும். ஷர்ட் மட்டும் பாத்தீங்கன்னா மாத்திருக்கும், பேண்ட்டை போட்டிருந்தேன். அப்ப போயிட்டு இருக்கும்போது ஒரு கடையில போகும்போது இவ்வளவு பெரிய சிகா நீட்டா போயிடுச்சு, கீழே தொங்குது. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அந்த கடையில வேலை செய்யறவங்க கையெடுத்து கும்பிட்டுட்டு ரப்பர் பேண்ட் கொடுத்தாங்க எனக்கு. அது கடையில போட்டுங்க, ரொம்ப பெருசா நான் கவனிக்கவே இல்லை. அறுபதான் பெருசா தொங்குது. அவங்க யாருன்னு கேட்டா ஒரு இஸ்லாமியர். இந்த குவாலிட்டியை பார்த்து ஏளனம் பண்ணல, நமக்கு உதவி செய்யறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? இல்லைங்களா? நம்ம சமுதாயம் எப்படி இருக்கு பாருங்க. எங்க நம்ம கண்ணோட்டம் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம இந்த சிகா கொட்டிக்கு அந்த ரப்பர் பேண்ட் பிச்சுக்கிச்சேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரப்பர் பேண்ட் கொடுத்து கையெடுத்து கும்பிடுறாங்க ஒரு இஸ்லாமியர். என்னைக்குமே பக்தியோட குவாலிட்டி என்னைக்குமே எல்லார்கிட்டயுமே உண்டு. நான் எப்பவுமே சிகா இந்த இது இல்லாம திலகம் இல்லாம வெளியே போக மாட்டேன். எப்பவுமே 24 மணி நேரமும் திலகம் இருக்கும். இல்ல தூங்கி இருந்தா திலகம் இருக்கணும், இல்லைன்னா வச்சுங்களா உடனே குளிச்சுட்டு உடனே திலகம் இருக்கணும். 12 இடத்துல கண்டிப்பா நாமம் இருக்கணும், எல்லா இடத்துலயும் நாமம் இருக்கணும் எனக்கு. ஏன்னா நம்ம அது மாதிரி தீட்சா வாங்கியிருக்கிறோம் இல்லைங்களா? அந்த குவாலிட்டி இது இழிவானது அல்ல. அதான் பகவானே சொல்றாரு, பரமபுருஷோட தொண்டனாக செயல்பட்டால் எந்த செயலுமே இழிவானது அல்ல. நம்மள ஒருத்தன் பாக்குறான், அசிங்கமா இருக்கு எப்படின்னு அதை பத்தி நான் கவலை பண்ண. ஆனா பாத்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட் தான் போட்டுப்பேன். மார்க்கெட்டிங்ல போகும்போது பேண்ட் ஷர்ட் தான் போட்டுப்பேன். ஆனா நம்ம இந்த குவாலிட்டி அப்படியே தான் இருக்கும், மாறே மாறாது. சில பேர் நீர் திலகம் விடுவாங்க, சில பேர் சிகா எடுத்துருவாங்க, கண்டி மாலையே மறைச்சிட்டு டை கட்டிப்பாங்க. நான் கண்டி மாலை விரிச்சு வச்சு நிற்பேன், எனக்கு தேவையில்லை. என்னுடைய குவாலிட்டி இதுதான் இல்லைங்களா? இன்னைக்கு அந்த ஒரு மாதாஜி ரொம்ப அற்புதமா நமக்கு அந்த வேலை செஞ்சாங்க. அந்த வேற்றுமை இல்லாம இருக்காங்க. நம்முடைய பார்வை, நம்மளுடைய செயல், நம்மளுடைய எண்ணம். அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுங்களா? உங்ககிட்ட நான் அவங்க கையெழுத்து கும்பிட என்ன சொல்றாங்க தெரியுங்களா? உங்களை கும்பிட்டாவே போதும், அல்லாஹ் கும்பிட்டா மாதிரின்றாங்க. அவங்க ஸ்டைல் அது. நாம என்ன நினைப்போம்? அந்த மாதாஜி நாம திரும்பி கூப்பிட்டா என் ராதையை கும்பிடுற மாதிரி, என் கனகவல்லி தாயை கும்பிடுற மாதிரி தான் அவங்க. நம்ம கண்ணோட்டம் சரிங்களா? அந்த மாதிரி செயல்பாடு இருக்கணும். அது இழிவானது அல்ல. அர்ஜுனன் போலவே பரமபுருஷ பகவானின் அதாவது பரம காரணங்களுக்கு சேவை செய்வதற்காக மட்டுமே செயல்பட முடியும். எப்படி அர்ஜுனன் எப்படி பகவான் கிட்ட எப்படி சேவை மனப்பான்மையோட கேட்டுக்கிட்டு அதை கேட்கிறான் பாத்தீங்களா? பகவான் மாய கட்டுப்பாட்டு வச்சிருக்காரு. அவனு கட்டுப்பாட்டுல வச்சு இவ்வளத்தையும் போதிக்கிறார் அவனுக்கு.
இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 48வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 48. கர்ம கௌந்தேய சதோஷமபி ந த்யஜேத் சர்வாரம்பா ஹி தோஷேன தூமேனாக்னிர் இவாவ்ருதா. ஹரே ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு பாருங்க, 48ல நெருப்பு புகையால் சூடப்பட்டிருப்பதை போல ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூடப்பட்டுள்ளது. எனவே குந்தியின் மகனே, முழுவதும் தோஷம் நிறைந்துள்ளதாக இருந்தாலும் தனது இயற்கையில் இருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்கக்கூடாது. இயற்கையிலிருந்து தோன்ற தொழில் என்னது? அந்த குணங்களுக்கு தகுந்த மாதிரி. இயற்கைன்னு சொன்னாவே நம்ம பிறப்பால் நினைக்காதீங்க. இயற்கைன்றது இந்த பௌதீகம். இந்த பௌதிகத்துல வர நம்ம செயல்பாடு ஏத்த மாதிரி அந்த இயற்கை குணம் நமக்கு வரும் இல்லைங்களா? அந்த இயற்கை தகுந்த மாதிரி நம்ம சத்திரனா இருக்கலாம், சூத்திரனா இருக்கலாம், வைசியனா இருக்கலாம், பிராமணா இருக்கலாம், சுத்த சத்துவமாக இருக்கலாம். அது மறக்க கூடாது, அதை துறக்கவே கூடாது, அதுல வேற்றுமையும் காணக்கூடாது. அப்ப நம்மளுடைய செயல் எப்படி இருக்கணும்? எந்த வர்ணத்தராக இருந்தாலும், இங்க சொல்றாரு பாருங்க, எந்த வர்ணத்தராக இருந்தாலும் ஒருவர் தனது செயல்களை பலங்களை பரமபுருஷ பகவானுக்கு பக்தி தொண்டை நினைப்பது மூலமே பக்குவம் அடைய முடியும். அவன் சூத்திரனா இருக்கட்டும், பிராமணனா இருக்கட்டும், சத்திரனா இருக்கட்டும், வைசியனா இருக்கட்டும், இல்ல சுத்த சத்துவமா இருக்கட்டும். சுத்த சத்துவம் அப்படிதான் செயல்படுவான், பகவானை நினைச்சுதான் செயல்படுவான் இல்லைங்களா? அவன் பக்குவம் அடைய முடியும்ன்றார். அப்ப 3 மாற்றங்கள் தூய பக்தி தொண்டு. இப்ப நம்ம படிக்க போறோம், இனி வரப்போறது 49, 50, 51, 52, 54, 55 வரைக்கும். தூய பக்தி தொண்டு 54 இருந்து 55, 50 இருந்து 53 பிரம்ம நிலை. ஞானத்தின் மூலம் கர்ம விலைகள் இருந்து விடுபடுதல் 49. இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? 49 நம்ம பார்த்தோம். இப்ப பார்க்க போறோம், இனி படிக்க போறோம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, கனிஷ்டக அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி செயல்பாடு 3 மாற்றங்கள். இந்த 49ல படிக்கிறது ஞானத்தின் மூலம் கர்ம விலைகள் இருந்து விடுபடுதல். சூரியனோட அந்த சுடரை பார்த்து தன்மை உணர்றவன் தான் கனிஷ்டக அதிகாரி. 53, 51, 52, 53 இது பிரம்ம நிலை. பிரம்ம நிலை அடைகிறது. 54, 55 பகவானுடைய பக்தி சேவையிலே உத்தம நிலை அடைகிறோம் இல்லைங்களா? இதை பத்தி ரொம்ப அழகா படிக்கிறார். 49ல சொல்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பதம் 49. அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகத ஸ்ப்ருஹ நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதி கச்சதி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 49ல என்ன சொல்றாரு பாருங்க. சுய கட்டுப்பாடு உடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவி பயிற்சி செய்வதால் கர்ம வினைகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடைகிறான். 12 இடத்துல நாமம் போட்டுக்கிட்டு, கண்டிமாலை போட்டுக்கிட்டு, பகவானுக்கு ஹரிபக்தியோட செயல்படும் போது உத்தம நிலை அடைகிறான். 12 இடத்துல நாமம் போட்டுக்கிட்டு, கண்டிமாலையும் போட்டுக்கிட்டு, சிகா விட்டுக்கிட்டு, திலகம் விட்டுக்கிட்டு, எந்த வேலையும் செய்யாம பௌதிகத்தனத்தோட இருந்தான்னா வித்தியாசார போலி மனிதர் இல்லைங்களா? இந்த 2 இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இவங்க போலி மனிதர் தான் இருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. முழுமையா போயிடுறாங்க, பௌதிகவாதியா போயிடுறாங்க. சிகா நிறைய விட்டுருப்பாங்க. சில பேர் நாம சில பேர் வச்சிருக்க மாட்டாங்க, சில பேர் பட்டை போட்டிருப்பாங்க, சில பேர் பட்டை கலைஞ்சிரும், சில பேர் நாமம் கலைஞ்சிரும். என்னதான் இருந்தாலும் அந்த குவாலிட்டியில இருக்கணும் இல்லைங்களா? அது எல்லாம் இந்த குவாலிட்டிலாம் வச்சுக்கிட்டு ஆனா நம்மளுடைய செயலை மாத்தி செய்யும் போது பாத்தீங்கன்னா நாம போலி மனிதர்கள். அது பாவம், அது அதர்மம் இல்லைங்களா? அதான் சொல்ற சுய கட்டுப்பாடு உடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவு பயிற்சி செய்வதால் உண்மையிலே அது துறவு தான். என்ன தெரியுங்களா? பற்றற்ற தன்மையா செயல்படுறது. நம்ம குடும்பத்தோட இருக்கிறோம், சமுதாயத்துல ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்,
சமுதாயத்துல மேன்மை அடையணும், பணம் சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்தை நல்லபடியா கொண்டு போகணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. அது நம்ம செயல், நம்முடைய தர்மம், அது நம்முடைய கடமை. அதுல எப்படி சொல்றாரு முதல்ல ஆரம்பமே சொல்றாரு, பற்றற்றன்றாரு. உனக்கு என்ன சமுதாயத்துல தேவையோ அது மாத்திரம் தான் எடுக்கிறதுக்கு நம்ம உரிமை இருக்கு. அதை மீறி எடுக்கிறதுக்கு நாம திருடத்துக்கு சமம். அதான் உண்மையான பயிற்சி, துறவு பயிற்சி. அதுதான் உண்மையான முத்திக்கான காரணமே அதுதான், இல்லைங்களா? அப்ப துறவு செய்வதால் கர்ம விளைவிலிருந்து விடுதலை கிடைக்குது அவனுக்கு. இன்னைக்கு செஞ்ச பாவமோ, நேத்து செஞ்ச பாவமோ, போன ஜென்மத்துல பாவமோ, எல்லா பாவம் வந்து விளைவிக்க அது வந்து நமக்கு வந்து நிவாரணம் கிடைக்குது, அந்த பக்குவ நிலை அடைய முடியும். அப்போ பற்றற்ற தன்மை முக்கியமா சொல்லப்படுறது. நம்ம குடும்பமா இருந்தாலும் சரி, சமுதாயத்துல எங்க இருந்தாலும் சரி, பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படும் போது கண்டிப்பாக நம்ம கர்ம வினைகள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும், இல்லைங்களா? அப்போ துறவின் அதாவது என்ன சொல்ல வருது பாருங்க, பக்குவ நிலை, புத்தி பௌதிக விஷயங்களில் பற்றுவது விலகி இருத்தல். ஏன்னா புத்தி அப்படிதான் செயல்படும். புத்தி திடீர்னு உடலுக்காக செயல்படும். சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பௌதிக செயல்பாடு அப்படிதான் போகும். மனைவிக்காக, கணவனுக்காக, பிள்ளைகளுக்காக செய்யணும்னு சொல்லிட்டு புத்தி போகணும். மோகமா இருக்கக்கூடாது. மோகமா போகும்போது தான் நமக்கு பிரச்சனை வரும். அப்பதான் பௌதிகத்துல போகும். அதுக்காக பிள்ளைகளையும் சமுதாயத்திலையும் விட்டு போக கூடாது. நம்ம கூட அவங்கள இருக்கணும். அதிகமான பற்று இருக்கக்கூடாது, இல்லைங்களா? ஆனா புத்தி அப்படிதான் செயல்பட வைக்கும் நம்மள. நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி நம்ம வாழணும். அதெல்லாம் கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். என்ன உட்காந்து நீங்க பாட்டுன்னு அழகா சொல்லிடுவீங்க, ஆனா வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க தெரியும். உண்மையிலே கஷ்டம், எனக்கும் கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா போராடணும், நம்மளுடைய தர்மம் அதுதானே, இல்லைங்களா? போராடிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம இறக்குறோம் தருவாயில வரைக்கும் இந்த போராட்டம் இருந்துதான் இருக்கிறோம், எல்லா ஆத்மாக்களுக்கும். ஏன்னா சில பிரபுபாதாக ரமண ரிஷி கூட பாருங்க, இறக்கும் தருவாயில கூட கஷ்டப்பட்டு தான் இறந்தார். ஆனாலும் அவருடைய கர்மா இல்லை அவருக்கு. இருந்தாலும் உடலால இருக்கும் போது அந்த சிரமம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அது கர்மா கிடையாது. சரி, புத்தி பௌதிக விஷயங்களை பற்றி வந்து விலகி இருத்தல். மனம் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது, பௌதிக ஆசைகள் இல்லாமல். எல்லா செயல்களையும் பலன்களை துரத்தல். இந்த 3 செயல்பாடு பாருங்க துறவின் பக்குவ நிலை அடையறதுக்கு. அப்ப பாரு, கர்ம விலையில இருந்து நம்ம கண்டிப்பாக 100% நமக்கு மிக உயர்ந்த இடத்துல நமக்கு கிடைக்குது. அந்த பௌதிக புத்தி, அந்த புத்தி பௌதிகமா தான் செயல்படும், உடலும் பௌதிகம் தான் செயல்படும், இந்த 24 மூலக்கூறுகளும் பௌதிகமா தான் செயல்படும். அதை கண்ட்ரோல் பண்றதுதான் நம்ம கிட்ட இருக்கு, இல்லைங்களா? ஒருவன் தன்னை நான் எப்பொழுதும் பரமபுருஷ அம்சம், அதனால் எனக்கு செயலில் பலன்களை சுகிக்க எந்தவித உரிமையும் இல்லை என்று நினைக்க வேண்டும். இதுவே உன்னதமான துறவு. அப்ப நம்ம எல்லாம் யாரு? பகவானுடைய அம்சம், அவருடைய நிழல், அவருடைய பிம்பம் நாம, இல்லைங்களா? ஆனா நம்ம பகவானுக்கு ஈக்குவல் கிடையாது. நாம அவருடைய நிழல் தான், நாம அவருடைய பிம்பம், நாம் அவருடைய அம்சம். அப்ப நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க, உரிமை உணர்வுல இருந்து விடுபட்ட தன்மையில இருக்கணும். அது சுகிக்க உரிமை இல்லை என்று நினைக்க வேண்டும். இதுவே உண்மையான துறவு. அப்ப நாம ஒரு சத்திரனா இருக்கிறான், ஒரு வைசியனா இருக்கிறான், ஒரு சூத்திரனா இருக்கிறான், எப்படி இருக்கணும்? அவனுக்கு தகுந்த 16 விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். 16 விஷயங்கள் தெரிஞ்சு அவன் செயல்பட ஆரம்பிச்சான்னு வச்சுக்கலாம், அந்த ஆத்மா புனிதம் அடையும். என்னென்னது? 4 வர்ணங்கள், 4 ஆசிரமங்கள், ஆசிரமங்கள், சமுதாயங்கள், சம்பிரதாயங்கள், 4 சம்பிரதாயம், 4 வர்ணங்கள், 4 கடமைகள், 4 கட்டுப்பாடுகள். இந்த 16 தெரிஞ்சிருக்கணும். அப்ப தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்? கரெக்டா அந்தந்த கடமையை, அவனோட கட்டுப்பாடை கரெக்டா ஃபாலோ பண்ணுவார். அவர் சூத்திரன் இருந்தாலும் சரி, வைசனா இருந்தாலும் சரி, பிராமணன் இருந்தாலும் சரி, சத்திரன் இருந்தாலும் சரி, அவர் செயல்பாடு என்னமோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டா அவர் செயல் ஆரம்பிப்பார். ஹரே கிருஷ்ணா. 50ல இருந்து 53வது ஸ்லோகம். 51, 50, 51, 52, 53 இந்த 3 ஸ்லோகம் படிப்போமா? 4 ஸ்லோகம் படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. பதம் 50. சித்திம் பிராப்தோ யதா பிரம்ம ததாப்னோதி நிபோதமே சமாசேனைவ கௌந்தேய நிஷ்டா ஞானஸ்ய யா பரா. பதம் 51 to 53. புத்தயா விசுத்தயா யுக்தோ த்ருத்யாத்மானம் நியம்ய ச
शब्दादीन् विषयां सत्य कत्वरागद्वेषव्युदस्य च विविक्तसेवी लक्वाशु यदवाक्कायमानस ध्यानयोगपरो नित्यं वैराग्यं समुपाश्रित अहङ्कारं बलं दर्पं कामं क्रोधं परिग्रहं विमुष्य निर्मम शान्तो ब्रह्मभूयाय कल्पते. हरे कृष्णा पूஜை. அழகா பொறுமையா படிச்சீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க 50வது ஸ்லோகம் என்ன சொல்றாரு பாருங்க. அதாவது குந்தியின் மகனே, இந்த பக்குவத்தை அடைந்தவன் பிரம்மன் எனப்படும் ஞானத்தை மிக உயர்ந்த நிலையை திவ்யமான பக்குவ நிலையும் எவ்வாறு அடைய முடியும் என்பதை நான் தற்பொழுது சுருக்கமாக கூறினேன். இதை நீ என்னிடமிருந்து கேட்பாயாக என்றார் பகவான். எவ்வளவு அற்புதமா கொடுக்குறாரு பாருங்க. சரிங்களா? இந்த பக்குவத்தை நான் இன்னும் கொடுக்குறேன்றாரு. எப்போ சொல்றாரு பாருங்க, 18வது அத்தியாயத்துல மொத்தம் 700 ஸ்லோகத்துல இன்னும் 28 ஸ்லோகம் தான் இருக்கு. 30 ஸ்லோகமே வச்சுங்க. அப்போ 670 ஸ்லோகம் வரைக்கும் பகவான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறார். இன்னும் கேளு கேளு கேளுன்றார். யாருக்காக? நமக்காக. இன்னும் சரியா வரல, நாம இன்னும் உணராம இருக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப அழகா சொல்றாரு இந்த அத்தியாயத்தில், இந்த ஸ்லோகத்துல. இந்த பக்குவத்தை அடைந்தவன் பிரம்மன் எனப்படும் ஞானத்தை மிக உயர்ந்த நிலையை திவ்யமான பக்குவ நிலையிலும் எவ்வாறு அடைய முடியும் என்று நான் தற்பொழுது சுருக்கமாக கூறுகிறேன். இதனை என்னிடம் வந்து கேட்பாயாக என்றார். 50ல 51, 52, 53 என்ன சொல்றாரு பாருங்க. தனது புத்தியால் தூய்மை அடைந்த உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி புலங்கரிச்சை பொருட்களை தொடர்ந்து விருப்புகளை இருந்து விடுபட்டு தன்னிடம் இருந்து வாழ்ந்த குறைகளை உண்டு உடல் மனம் மற்றும் பேச்சினை கட்டுப்படுத்தி எப்பொழுதும் தியானத்தில் ஆழ்ந்து பட்டுதல் இன்றி அகங்காரம், பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, காமம், கோபம் மற்றும் ஜட பொருள்களை உரிமை ஏற்பதில் இருந்து விடுபட்டு உணர்வின்றி அமைதியாக இருக்கும் மனிதன் தன் உணர்வு நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தப்படுகிறான். எல்லாமே சொல்லிட்டார் கம்ப்ளீட்டா. நம்ம என்னைக்கு படிச்சோம்? 16 அத்தியாயத்துல 26 தெய்வீகமான குணங்களை படிச்சோம் இல்லைங்களா? அந்த குணத்தை திருப்பி கோடிட்டு காட்டுறார், முடிவுரை கொடுக்கிறார் பகவான். அற்புதமா கொடுக்கிறார். நம்ம கடைசி டைம்லோட கொடுக்கிறார். இதெல்லாம் பாருங்க, இதுல ஏதாவது ஒரு குணத்தை நம்ம பிடிச்சிட்டா போதும், ஏதாவது ஒண்ணு பிடிச்சிட்டா போதும், அப்படியே நம்ம மேல போயிடுவோம். அது அப்படியே அந்த 25 நம்ம அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? அந்த கோபம், காமம், பேராசை, இதெல்லாம் விடுபட்ட தன்மை இருக்கும். அது ஏதாவது ஒண்ணு விட்டுடுங்களேன், அதை ஒண்ணு விட்டு பார்ப்போமே நாம. அது ஒண்ணு விட்டாவே போதும். நமக்கு கோபத்தை விட்டா போதும். அந்த 25 பின்னாடி நிற்கும், நம்ம பின்னாடி வந்து தெய்வீகமான குணங்கள் 25 நம்ம பின்னாடி விட இல்லைங்களா? அப்ப எப்படிப்பட்ட விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க நம்ம சீல பிரபுபாதா. ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. என்னமே சொல்றாரு பாருங்க. ஞானத்தை என்ன சொல்றாரு பாருங்க. மனம் தூய்மை அடைகிறது. நம்ம ஞானம் எப்படி கிடைக்கும்? கீதையை படிக்கிறது, ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறது, உபநேசங்கள்ல படிக்கிறது, புராணங்கள்ல படிக்குது, பகவானுடைய வைபவத்தை படிக்கிறது இல்லைங்களா? இந்த மாதிரி எல்லாம் படிக்கும் போது என்ன படுது? மனது தூய்மை அடைகிறது. அது உறுதியோடு மனதை கட்டுப்படுத்துது. புலன்களை கட்டுப்படுத்தி விடுபட்டு விருப்பு வெறுப்பிலிருந்து பொறுப்பில் இருந்து அதாவது தான் என்ற அந்த அகந்தை இது வராது. காரணம் என்னன்னா, நம்ம ஆல்ரெடி மனதை கட்டுப்படுத்திட்டோம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா சேதரும். ஏன்னா மனம் அவ்வளவு சீக்கிரமா நம்மளை கண்ட்ரோல் ஆகாது இல்லைங்களா? ஏதாவது தேடிக்கிட்டு தான் இருக்கும். மனம் தேடிக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கண்ட்ரோல் பண்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பிரம்ம நிலை அடையும். நம்ம இப்ப படிக்கிற ஸ்டேஜ் அதுதான். பிரம்ம நிலை அடையதை பத்தி தான் நம்ம படிக்கிறோம். பகவான் லோகத்துக்கு போறதை பத்தி படிக்க கூடாது. பிரம்ம நிலை அடைஞ்சா எங்க போவோம் நாமோ? யாராவது சொல்ல முடியுமா? பிரம்ம நிலை அடைஞ்சால் எங்க போவோம்? கோலோக விருந்தாவனம். ஹரே கிருஷ்ணா. கோலோக விருந்தாவனம் பிரபு. நீங்க சொல்லிட்டீங்க. வேற யாராவது சொல்ல முடியுமா? பிரம்ம நிலை அடைஞ்சால் எங்க போவோம்? பிரம்மனே கலகு. என்ன மாதாஜி?
பகவானுடைய 3 நிலைகள்ல வந்து பிரம்மனை பிரம்மனோடு ஒன்றுதல் தான் பிரம்ம நிலை. பிரம்மலோகம் தான் போகுது, பிரம்மனோடு ஒன்றுதல். மேலுலகமா பிரபு? அரேபோல். அதாவது பிரம்மனை அடையிறதுன்னு வந்தாவே எங்க போவோம்னா பகவான் லோகத்துக்கு போக மாட்டோம். இந்த 6 லோகம் உயர் லோகம். ஆனா மேலுலகம். அதுவும் ஒரு நல்ல நிலைதான். இப்போ பிரம்ம லோகத்துல போறோம்னு நினைச்சீங்களேன், பிரம்மாவை உணர்ந்து நாம பிரம்ம நிலையை அடைஞ்சோம்னா, ஏன்னா ஜீவாத்மாவுடைய அடுத்த நிலை என்ன தெரியுங்களா? பிரம்ம நிலை தான். அது அடுத்த நிலை பரமாத்மா நிலை. அது அடுத்த நிலை உத்தம நிலை, அதி உத்தம நிலை, பகவானை உணரும் நிலை. அதுதான் பகவானோட வைகுந்தம். பக்தர்கள் தான் பகவானை உணர முடியும், அவங்க தான் வைகுண்டம் போகும். என்ன மாதாஜி? பக்தர்கள் தான் பகவானுடைய கோலோக பிருந்தாவனம் போக முடியும். ஞானிகள் வந்து பிரம்மனை அடைவாங்க, யோகிகள் வந்து பரமாத்மாவோட உண்டு. ஹரே கிருஷ்ணன். அதுதான் இப்ப நாம இந்த லெவலுக்கு வரைக்கும் படிக்கலாம் மாதாஜி. ஏன்னா வந்து லெவல் 3ல வரும்போது பாத்தீங்கன்னா அந்த உபநிஷங்களை படிக்கும் போது அது நல்லா புரிய வரும். இப்ப பிரம்ம நிலைன்றது பகவானுடைய லோகம் தான். ஏதாவது ஒரு உயர் லோகத்தை நம்ம போய் சேருவோம். அதை பத்தி விரிவா நாம உபநிஷங்கள் படிக்கும் போது அது விரிவா படிக்கலாம். ஓகேங்களா? சரி, அப்போ என்ன சொல்றாரு? பிரம்ம நிலை அடையும் முறை என்னன்னு பாத்தீங்கன்னா, தனி இடத்தில் வாழ்ந்து குறைவாக உண்டு முழுமையாக கட்டுப்பட்டு உடல் மனம் வாக்கு எப்பொழுதுமே தியானத்தில் ஆழ்ந்து. தியானம்னா அஷ்டாங்க யோகம் இல்ல, 8 நிலையும் கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லை, 7 சக்கராவும் கண்ட்ரோல் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நல்லா பிரைட்டா வரணும்னு அவசியம் இல்லை. பக்தி என்ற யோகத்துல போய் செஞ்சாவே போதும். பகவானுக்கு ஹரிநாமத்தை சொன்னா போதும். நமக்கு வாயில என்ன வருதோ, நாராயணா நாராயணா நாராயணா, ராமா ராமா ராமா, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, கேசவா கேசவா கேசவா, பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படிலாம் வருதோ சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் தியானம், இல்லைங்களா? அது தனிமையா இடத்துல வாழலாம். அது எப்போ வரும்? 50 வயசுக்கு மேலதான். அந்த தனிமையான இடத்துல வாழறது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சுகம் இருக்குங்க, அவ்வளவு சுகம் இருக்கு தனிமையான இடத்துல. எப்ப எனக்கு 60 வயசு வரும்னு பாத்துட்டு என் பொண்டாட்டி சொல்லிட்டா, 60 வயசுக்கு அப்புறம் நீ என்ன வேணா பண்ணிக்க, அது வரைக்கும் இப்படிதான் இருக்கணும்ட்டா. அதுவே பாத்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் 3 வருஷம் தான் இருக்கு. ஒரு வீட்டுல போய் ரூம்ல போய் தனியா உட்காந்து இருக்கிற புக்கு எல்லாத்தையும் படிக்கணும். எல்லாம் என்னெல்லாம் பகவானுக்கு பக்தி செய்யணும்னு அந்த முடிவோட இருக்கிறேன், உறுதியோட இருக்கணும். அது மாதிரி எல்லாருமே இருக்கணும், இல்லைங்களா? பக்தியில முழுமையா இருக்கணும். தனிமையாட வாழனா தனிமைன்னா ஏசியை போட்டுக்கிட்டு டிவியை பார்த்துட்டு ஜாலியா வீட்டுல உட்காந்து, அது கிடையாது. பகவானுக்கு தானம் பண்ண கொடுக்கணும். 2 வேளை சாப்பிட்டாலும் போதுங்க. காலையில 2 வேளை சாப்பிட்டா போதும். காலைல ஒரு வேளை, மத்தியானம் சாப்பிடணும். நைட்டு கொஞ்சம் பாலோ பழமோ ஏதோ சாப்பிட்டு படுத்து பாருங்களேன், உடல் அவ்வளவு ஆரோக்கியம் இருக்கும். சாத்வீகமா செயல்படுவோம். குறைவாக உண்டு, சாப்பிடாம இருக்கக்கூடாது, சாப்பிடணும். அப்போ உடலும் மனமும் வாக்கும் கட்டுப்படும். ஹரே கிருஷ்ணா. இங்கதான் என்ன சொல்றாரு பாருங்க. அதாவது பிரம்ம நிலை அடையும் வழிமுறை, உடல் தளத்தில் அடிப்படை எழும் எல்லா, அதாவது எல்லா 8 குணங்கள் இருந்து விடுதலை. இந்த 8 குணம் நமக்கு தெரியும் இல்லையா? இந்த 5 பௌதிகம், இந்த 5 பௌதிகம் சொல்லுவோம். அப்புறம் பொய், அகங்காரம், மனம், புத்தி, இது வந்து புலன்கள், சரிங்களா? இங்க பாருங்க, நம்ம ஏற்கனவே கர்ம யுகத்துல பார்த்தோம், 8 விதமான படிக்கட்டியை பார்த்தோம். இங்க என்ன சொல்றான் பாரு, பொய் அகங்காரம் உடலுடைய அடையாளம். ஏன்னா அந்த உடலே வந்து பாத்தீங்கன்னா பௌதிகமானது. பொய் அகங்காரம், இந்த அகங்காரத்தை எடுக்கணும், அந்த பொய்யை எடுத்துடணும். வெறும் அகங்காரத்தோட இருக்கலாம், தப்பு இல்லை. பொய் அகங்காரம் இருக்கக்கூடாது, ஏன்னா அது உடலோட அடையாளம். அது முந்தைய பதிவுகள் பொய்யான வலிமை, காமம், புலன் விஷயங்கள், ஏக்கம், இல்லைங்களா? ஆஹா, அவங்க நல்ல முடி ரொம்ப சூப்பரா இருக்காங்க, கருகருன்னு வந்துருங்க, ஒருத்தருக்குன்னா இவ்வளவு வெள்ளையாயி போச்சு. அதுல என்னத்துக்கு? ஏக்கம், ஏற்றபடி ஏக்கம் வந்துருச்சு. அப்பா அந்த மாதாஜி எவ்வளவு பெரிய முடி வச்சுக்கிறாங்கப்பா, எனக்கு முடியே இல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு மாதாஜி. ஒரு பிரபு சொல்லுவா, அவர் என்ன அழகா இருக்காரு, என்னப்பா பிரைட்டா இருக்காரு அப்படின்னு. ஒருத்தர் கரையல் இருக்காருப்பா, நான் கரையல் இருக்கேன்ப்பா. பகவான் கிருஷ்ணர் அந்த நேரம் தான், இல்லைங்களா? அது எல்லாமே என்னது? புலன் விஷயங்கள், ஏக்கம், இதெல்லாம் காமம். கோபம், புலன் இன்பம் கிட்டாத பொழுது எழுவை, இது 3ஆம் அத்தியாயத்திலே விரிவா நம்ம படிச்சிருக்கோம். 8 நிலையை படிச்சோம், இல்லைங்களா?
அப்போ ஜட பொருட்களை ஏற்றல் உரிமை உணர்விலிருந்து விடுபட்டு எப்பொழுதுமே பற்றுதல் இல்லாமல், சுருக்கமா என்ன சொல்றாரு பகவான், பற்றே இல்லாம செய்தான்றார். சரி, இந்த ஸ்லோகத்தோட நிறுத்திப்போம். அடுத்த ஸ்லோகம் 54 ரொம்ப அருமையா இருக்கும். இனி வர வர ஸ்லோகம் ரொம்ப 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 அற்புதமா இருக்கும். பார்ப்போமா? நாளை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல் பாவனிய வைஷ்ணவிய நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார